அலைன்ஸ் ப்ளூ இது வந்து ஒரு ஆன்லைன் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம். உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 2018 2019 பெஸ்ட் ப்ரோக்கரேஜ் அவார்டு வாங்கியிருக்கு. இதில் ஈக்விட்டிஸ், டெரிவேட்டிவ்ஸ், கமோடிட்டிஸ், கரன்சி, டெபாசிட்டரி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லா சர்வீசஸும் இருக்குது. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், கீழே இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. So it's gone, now we both moved on. Oh, that's la la life, that's la la life. Baby, let it be, enjoy the memory. Oh, that's la la life, that's la la life. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கணேஷ். நான் உங்கள் கணேஷ். இந்த வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிசி பில்டுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் கம்யூனிட்டி டேப்பில். அதில் வந்து நான் பிசி பில்டு வீடியோ போடவா இல்லை வந்து ஃப்ரீ ஃபயர் எப்படி நம்ம பிசியில் இன்ஸ்டால் பண்ணுற வீடியோ போடவா அப்படின்னு நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் வந்து முக்கால்வாசி பேர் பிசி பில்டுக்கான வீடியோ தான் ஓட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதான் நான் பிசி பில்டுக்கான வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிசி பில்டுக்கான வீடியோ பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பில்டு வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் நான் பிசிக்கு யூஸ் பண்ண பொருள். இப்போ மதர் போர்டுக்கு வருவோம். மதர் போர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, கிகாபைட்டில் H310M H2.0 மதர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் அந்த மதர் போர்டு. இந்த மதர் போர்டோட ப்ரைஸ், பெஸ்ட் பை லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி பை பண்ணிக்கலாம். இப்போ ப்ராசஸர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோர் i3 9th ஜென்ரேஷன் ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்கேன் இன்டெல்லில். இப்போ ப்ராசஸர் போடுறாங்க உள்ள. ஃபஸ்ட் எல்லாம் கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ராசஸர் மெதுவாக அந்த ஸ்லாட்குள்ளே போடுறாங்க. போட்டுட்டு அந்த ஸ்லாட் பின்னு மூடிடுறாங்க. மூடிட்டு அது மேலே தெர்மல் பேஸ்ட் போடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த தெர்மல் பேஸ்ட் போடுறாங்க. போட்டுட்டு அந்த ப்ராசஸரோட ஃபேன் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணி சைடில் இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. ரேம் என்ன யூஸ் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, க்ரூஷியல் பிராண்ட்லேருந்து 8 GB ரேம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரேம் எடுத்து ரேம் ஸ்லாட்டில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கேபினெட் என்ன கேபினெட் யூஸ் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஃபிங்கர்ஸ் பிராண்ட்லேருந்து ஒரு கேபினெட் தான் யூஸ் பண்ணேன். ஏன் இந்த கேபினெட் யூஸ் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதில் இன்பில்டாகவே பவர் சப்ளை கொடுத்துட்றாங்க. அதனால் பவர் சப்ளைக்கு நான் தனியாக ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல மணி. அப்புறம் வேறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேபினெட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு RGB லைட் வருது, ஒரு ஸ்ட்ரைப் லைட் வருது. ஸோ அதனால் நான் இந்த கேபினெட்டை சூஸ் பண்ணேன். இந்த கேபினெட்டோட லிங்க் வந்து நான் ஆன்லைனில் தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஸோ இதோட பெஸ்ட்டு கேபினெட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சிப்ரானிக்ஸ்ன்ட்டு ஒரு கேபினெட். அதில் வந்து பவர் சப்ளை வராது, நீங்கள் தனியாக பவர் சப்ளை வாங்கிக்கணும். இப்போ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மதர் போர்டை கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணி முடித்தோடனே பவர் சப்ளைலேருந்து வர கேபிள்ஸ் எல்லாமே மதர் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ எல்லா கேபிளும் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிடலாம். இப்போ கிராஃபிக்ஸ் கார்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதே கிகாபைட் பிராண்ட்லேருந்து ஒரு வர கிராஃபிக்ஸ் கார்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது நீங்கள் கிளிக் பண்ணி பை பண்ணிக்கலாம். கிராஃபிக்ஸ் கார்டை ரிமூவ் பண்ணி மதர் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணி ஸ்க்ரூஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேபிள்ஸ் எல்லாம் செட் பண்ணுறாங்க.
SSD எடுத்துக்கிட்டிங்கன்னா 120 GB SSD போட்டிருக்கேன். அந்த SSDயை ஃபிக்ஸ் பண்ணிடலாம் கேபினெட்குள்ளே. ஃபஸ்ட்டு கேபிளை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ பண்ணுறாங்க. ஹார்ட் டிஸ்க்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 500 GB ஹார்ட் டிஸ்க் எடுத்திருக்கேன். 1 TB தான் எடுக்கலான்னு இருந்தேன், பட் மணி பத்தலை. ஸோ அதனால் 500 GB ஹார்ட் டிஸ்க் எடுத்தாச்சு. ஃபியூச்சரில் நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம், 1 TB மாற்றிக்கலாம். இப்போ எல்லாம் கேபிள்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், ஓவராலாக பார்த்தாச்சு நம்ம பிசி பில்டு வீடியோவை. இப்போ பிசி பில்டோட ஓவரால் லுக்கை பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பில்டுக்கான வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த பிசி பில்டுக்கு நான் யூஸ் பண்ண மொத்த பொருளோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது ரொம்ப நீங்கள் கிளிக் பண்ணி பை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.